பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த திறந்த வாசல் உங்க வாழ்க்கையில கர்த்தர் இந்த மாதத்துல தரணும்னு சொன்னா, இன்றைக்கு மற்ற சபைகள் எப்படி இருந்தது? எபேசு சபை ஆதி அன்பை இழந்த சபையா இருந்துச்சு. சிமிர்னா சபை உபத்திரவத்துல உண்மையா இருந்தது, ஆனாலும் ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிக்கல. பெர்கமு சபை பிசாசின் சோதனையில விழுந்தது, கள்ள போதனை ஏற்றுக்கொண்டது. தியத்ரா சபை கள்ள தீர்க்கதரிசிகள் விக்கிரகங்களுக்கு அடிமையா இருந்தது, தவறான காரியங்களை செய்தது. சர்தை சபை செத்த சபையா இருந்தது. லவோதிக்கேயா சபை விசுவாசிகள் சொல்ல முடியாது, அவ்விசுவாசிகள் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ரேஞ்சில் என்ன செய்தாங்க? இந்த லவோதிக்கேயா சபை இருந்தாங்க. ஆனா பிலதெல்பியா சபை மட்டும்தான் தேவ சத்தத்தை கேட்டு சித்தத்தை செய்கிற சபையா இருந்துச்சு. எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில திறந்த வாசலை கர்த்தர் உண்டு பண்ணணும்னு சொன்னா, தேவ சத்தத்தை கேட்கிற சபையாக, தேவ சித்தத்தை செய்கிறவர்களாக நீங்க இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு இந்த திறந்த வாசலை என்ன செய்வாரு? உண்டு பண்ணுவார்.